friends, welcome to Punitha Saravanan Recipes. இன்னைக்கு நம்ம பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஆரோக்கியத்தையும் சத்துக்களையும் தரக்கூடிய உளுந்த வச்சு செய்யற உளுந்தங்கஞ்சி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் அரை கப் முழு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாங்க. உடைச்ச கருப்பு உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாங்க. அப்புறமா ஒரு கடாயை சூடு பண்ணி வாஷ் பண்ண உளுந்தை சேர்த்து ஈரப்பதம் எல்லாம் போய் லைட்டாக வாசனை வரும் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. வறுத்து உளுந்த தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது குக்கரில் 2 டம்ளர் அரிசி எடுத்து 3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், 6 பல்லு பூண்டு, வறுத்து வச்ச உளுந்து, தேவையான அளவு உப்பு, 1 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணிங்கிற ரேஷியோவில் தண்ணியை விட்டு அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சு ஊறினதுக்கப்புறமா குக்கரை மூடி 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. விசில் அடங்குனதும் குக்கர் மூடியை திறந்து 1 கப் பால் விட்டு நல்லா மசிச்சுக்கலாங்க. பால் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு சுடுதண்ணியை வேணுங்கிற அளவுக்கு சேர்த்து கலக்கிக்கலாங்க. கூடவே 1/4 மூடி தேங்காய் துருவலையும் சேர்த்து கலக்கிக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. பாருங்க, உளுந்து நல்லா வெந்திருக்கு. இந்த உளுந்தங்கஞ்சிக்கு தேங்காய் துவையலோ இல்லைன்னா இஞ்சி துவையலோ பெஸ்ட்டு காம்பினேஷனுங்க. இப்போ நமக்கு சத்துக்கள் நிறைஞ்ச உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த உளுந்தங்கஞ்சியை குழந்தைகளுக்கும் வயசானவங்களுக்கும் கொடுக்கும்போது பருப்பு மத்து வச்சோ இல்லைன்னா மிக்சியில் ஒரு அடி அடித்தோ எடுத்து கொடுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.